லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம். லூக் சாப்டர் 15 verses 11 to 32. ஆனால் நம்ம 11 to 16 தான் பார்க்க போகிறோம். 11லிருந்து 32 வரை உள்ள வசனங்களில் ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய உவமானம் இல்லை கதைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அதில் நம்ம இன்றைக்கி ஒரு முதல் 5 வசனங்கள் தான் பார்க்க போயிடும். அதாவது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, அஸ் அ பாஸ்டர் இல்லை நான் பிரசங்கியாராக பார்க்கும்போது இது ஒரு பெரிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வாழ்க்கையில் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா இதை மாதிரி ஒரு அருமையான போர்ஷன் ஆஃப் ஒரு ஸ்கிரிப்சரை ஒரு வேத வசனத்தை எடுத்து மக்களுக்கு பிரித்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் அது இந்த போர்ஷனில். அது இன்றையிலேருந்து அடுத்து வரப்போகிற ஒரு 3 அல்லது 4 வாரங்களுக்கு நம்ம இதில் இருக்க போகிறோம். இந்த ஓமானம் உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் இது எவ்வளோ ஒரு ஆழம் உள்ளதுங்கிறத உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் விளக்கி கொடுக்கட்டும். சரியா? லூக்கா 15வது அதிகாரம் 11லிருந்து 16 வரை வாசித்து விட்டு அந்த செய்திகளை கடந்து சொல்லுவோம். உங்கள் புதிய ஏற்பாட்டு பகுதியில் 106வது பக்கத்தில் இருக்குது. பேஜ் நம்பர் 106 இன் தமிழ் பைபிள், 106வது பக்கம் வாசிப்போமா? பின்னும் அவர் சொன்னது, ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள். அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான். அந்தபடி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபடத் தொடங்கி அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டி கொண்டான். அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான். அப்பொழுது பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். ஒருவனும் அதை கொடுக்கவில்லை. அதாவது இந்த லூக்கா 15வது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்? முதல் 2 வசனங்களில் பரிசேயர்களும் ஆயக்காரர்களும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் அங்கே பரிசேயர்கள் மற்றும் வேத பாரகர்கள் இவற்றை என்ன குற்றம் கண்டுபிடிக்கலான்னு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை, இன்னொரு பக்கத்தில் ஆண்டவரை தப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்போ அவங்களுக்கு ஆண்டவர் 2 ஓமானம் ஏற்கனவே சொல்லிட்டார், 2 கதை சொல்லிட்டார். முதல்ல என்ன சொன்னார்? தொலைந்து போன ஆடு, காணாமல் போன ஆட்டை குறித்து சொன்னார். எப்படி ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி அந்த ஆடை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் வரமாட்டானோ, கண்டுபிடிச்ச உடனே எப்படி தன் நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவன் ஒரு பெரிய சந்தோஷமாக கொண்டாடுறது போல், அதே போல் ஒரு பெண்மணி எப்படி ஒரு காசு காணாமல் போச்சுன்னா, ஒரு வெள்ளி காசு காணாமல் போச்சுன்னா எப்படி அதை தேடி கண்டுபிடிச்சு கிடைத்த மாத்திரத்தில் அவள் சந்தோஷப்படுறாளோ, அதே போல் தேவனுடைய ராஜ்யத்தில் தொலைந்து போன மக்கள் திரும்பி வரும்போது கர்த்தருக்கு பெரிய சந்தோஷம். தேவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது என்ன? தேவனை மகிழ்விப்பது என்ன? ஏன்னா ஒரு மனுஷன் ஆண்டவரை நோக்கி திரும்பி வராத போது அது அவருடைய இருதயத்தை எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிறத லூக்கா 13வது அதிகாரம் 34, 35லேருந்து நம்ம பார்த்தோம். ஒரு 4-5 செய்திகள் பார்த்துட்டோம். ஆனால் என்னென்னா, எப்போ தேவன்கிட்ட ஒருத்தன் மனம் திரும்பி வரும்போது அது எப்படி ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை தருகிறது? இந்த லூக்கா 15வது அதிகாரத்தில் 7வது வசனம் 10வது வசனத்தில் நம்ம பார்த்தோம். எப்படி ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத குறித்து ஆண்டவர் ஏற்கனவே 2 ஓமானத்திலையும் சொல்லிட்டார். இந்த 2 ஓமானத்திலையும் பரிசேயர்கள் வெளியே இருந்து அது எத்திக்கலா, அதாவது அவங்க அறநெறி பிரகாரம் செய்தது சரியா தவறா என்று காணக்கூடிய ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னார். இப்போ இந்த கதையை சொல்லும்போது அவர்கள் இந்த கதையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது. முன்னாடி வெளியே இருந்து பார்க்குற மாதிரி இப்போ அவங்கள அறியாமலே அவங்கள இந்த கதைக்குள்ள ஆண்டவர் கொண்டு வரார். அதாவது வெளியே முதல்ல சொல்லும்போது நீங்கள் எப்படி நீங்கள் அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள அறியாமல் அவங்கள ஆண்டவர் அழகாக அவங்களுக்குள்ள கொண்டு வரார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு அருமையான கதை, அருமையான ஓமானம்னா இதுதான் பெஸ்ட் ஸ்டோரி. ஏன்னா இது ரொம்ப ஒரு ஆழமான காரியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நம்ம அடுத்த ஒரு 3 அல்லது 4 வாரங்களுக்கு இதில் தான் இருக்க போகிறோம். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்களும் சொல்லுவீங்க, ஐயோ இதுதான் சூப்பர் அப்படின்னு சொல்லுவீங்க.
இந்த மொத்தத்தையும் வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா போகும்போது அங்கே ஒரு சபையில் பேசுவதற்கு ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனால் அப்போ எனக்கு நேரம் கிடையாது. ஒரு 1.25 மணி நேரத்தில் எல்லாமே சொல்ல வேண்டியிருந்தது. ஐ திங்க் ஒரு 1.5 மணி நேரத்தில் நான் சொன்னேன். அதுவும் நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் நான் இப்போ இந்த முறை என்ன எடுக்க போகிறேன்னா ஒன்றொன்னா எடுத்து சொல்ல போகிறோம். இந்த கதையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாவம், மனம் திரும்புதல், அவன் திரும்பி சேர்க்கப்படுவது, எப்படி ஆண்டவர் மகிழ்ச்சி அடையக்கூடியது, அதே சமயத்தில் எப்படி ஒரு பக்கத்தில் மன்னிச்சு வரக்கூடியது ரெக்கவரி, இன்னொரு பக்கத்தில் ரெஜெக்ஷன் மறுதளிக்கிறது என்பதை குறித்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசமுள்ள தகப்பன், ஒரு மூத்த மகன், இளைய மகன், 3 பேர் இருக்காங்க. அதாவது இந்த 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 கதையை வந்து நம்ம பிரித்து 3ஆக பார்க்க போகிறோம். முதல்ல இளைய மகன், அதற்கு அடுத்தபடியாக ஒரு அன்பான தகப்பன், அதற்கு பின்பாக மூத்த மகன், 3ஆக பார்ப்போம். இதில் ஒரு சில காரியங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று மேல் வரும். ஆனாலும் இந்த முதல் 5 வசனங்களில் நம்ம என்ன பார்ப்போம்னா, இப்போ வந்து இந்த மகனை குறித்து பார்க்க போகிறோம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச டைட்டில் என்ன? கெட்ட குமாரன், என்ன ப்ராடிகல் சன். ஆனால் இது வந்து கெட்ட குமாரனை பற்றிய கதை இல்லைங்கிற உங்களுக்கு தெரியும். அதுவும் இருக்குது. ஆனால் எப்படி ஒரு அன்பான தகப்பன் என்று சொல்லக்கூடியதாகவும், எப்படி கெட்ட குமாரன் மனம் திரும்பி வரக்கூடியதும், எப்படி மூத்த குமாரன் வீட்டுக்குள்ளே இருந்தும் தகப்பனோட இல்லாமல் இருக்கிறாங்கிறதையும் காட்டுவது தான் இந்த கதையினுடைய காரியம். அதனால் நம்ம இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அப்போ நம்ம இதை வந்து 3ஆக பிரித்து பார்க்க போகிறோம். முதல்ல இளைய மகன், அடுத்து தகப்பன், அதுக்கப்புறம் மூத்த மகன், 3ஆக பார்க்க போகிறோம். சரியா? இப்போ முதல்ல இளைய மகன் அப்படின்னு வர்றதுக்கு, இந்த காரியம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹிஸ்டாரிக்கல் செட்டிங் சொல்லி கொடுத்துட்றேன். எப்படி ஒரு சரித்திரத்தில் இந்த கிராமம் எப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வந்து ஒரு ஊரில் வந்து இப்படிப்பட்ட ஒரு தகப்பன், அந்த தகப்பனுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், தகப்பனுக்கு வந்து உயர்ந்த மரியாதையும் கனமும் சமுதாயத்தில் உண்டு. நம்ம தமிழ் கலாச்சாரத்துலேயும் சரி, இந்தியாவில் உள்ள நிறைய கலாச்சாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தகப்பனுக்கு முன்னாடி பிள்ளைங்க உட்கார மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? இப்போ அது இல்லை. இப்போ போடா டேடின்னு சொல்கிற அளவுக்கு பிள்ளைங்க வந்துருச்சு. அது ஒரு பெரிய கொடுமை. ஆனால் முந்தைய தலைமுறையெல்லாம் பார்த்திங்கன்னா, அப்பா சொன்னார்னா எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. நிறைய நேரங்களில் வந்து அப்பாட்ட சொல்கிறதுக்கே அம்மா மூலம் தான் போகணும். அப்படி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வயசானவங்களுக்கு இது ரொம்ப நல்லா தெரியும். இந்த வாலிப பிள்ளைகளுக்கு வேணால் இந்த 21ஆம் நூற்றாண்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு முந்தின தலைமுறையெல்லாம் கேட்டிங்கன்னா அப்பா முன்னாடி உட்காந்துருக்கவே மாட்டாங்க. அதாவது அப்பா வந்தால் முதல்ல எந்திரிச்சிருவாங்க. அவ்வளவு மரியாதை. ஏன்னா அப்பாவுக்கு அப்படி ஒரு உயர்ந்த அந்தஸ்து. ஏன்னா தகப்பன் என்பது அப்படி ஒரு மரியாதைக்குரிய ஒரு காரியம், ஒரு மரியாதைக்கு, ஒரு கணத்திற்குரியது. அதனால் தகப்பனுக்கு வந்து பிள்ளைகள் வந்து கனம் பண்ணணும். நம்ம இது வந்து யூதகுல வழக்கத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு. யூதகுல வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம் என்ன சொல்லுது? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அப்போ என்ன? ஒரு தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டியது பிள்ளைகளுடைய பொறுப்பு. பிள்ளைகள் அதை செய்வாங்க. இதனோட அடுத்த பகுதி என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு தகப்பனை தாயை கனம் பண்ணலைன்னா, தகப்பனுக்கு எதிராக பேசக்கூடிய, தகப்பனை எதிர்த்து காரியம் செய்யக்கூடிய பிள்ளைய கல்லால் எறிஞ்சு கொள்ளலாம். ஹலோ, நம்ம என்னன்னே நம்ம பிள்ளையை கண்டித்து அடிக்கவே முடியல, அடித்தா போய் ஸ்கூலில் சொல்லிடுது, இல்லைன்னா சோசியல் சர்வீஸ் வருதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் எப்படின்னா, நீங்கள் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் பெற்றோருக்கு எதிராக காரியங்கள் செஞ்சால் பெற்றோர் என்ன பண்ணலாம்? ஊரை கூப்பிட்டு வச்சு பிள்ளைய கல்லெறிஞ்சு கொலை செய்யலாம். நீங்கள் உபாகமம் 21வது அதிகாரத்துக்கு திருப்புங்க. 21வது அதிகாரத்தில் 18லிருந்து 21 வரை உள்ள வசனங்கள் பாருங்கள். தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால், அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்திற்கும் அவ்விடத்துக்கு வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாய் இருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான். என்ன குற்றச்சாட்டு பாருங்க? எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், பெருந்திரிக்காரனும் குடிகாரனுமாக இருக்கான், எப்போ பாரு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான், குடிக்கிறவனாக இருக்கான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்வார்களாக.
அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். இப்படியே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேலர் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள். என்ன, பிள்ளை கனம் பண்ணணும், கீழ்ப்படியாமல் இருந்தால் கல்லெறிஞ்சு கொலை செய்யணும். எப்படி பாருங்கள், ஏன்னா பிள்ளைகள் பெற்றோருக்கு அவ்வளவு மரியாதையும் கனமும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டம். ஏன்னா நம்ம வேத வசனம் பார்க்கும்போது நம்ம எந்த காலத்தில் எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை சரியாக புரிஞ்சு கொள்ள முடியும். ரெண்டாவது, ஒரு அத்தாரிட்டி இல்லை ஒரு அதிகாரம் மற்றும் வழிநடத்துதல் யாருக்குன்னா அப்பாவுக்கு தான். இது அப்பா சொன்னால் அதை அம்மாவும் கேட்கணும், பிள்ளைகளும் கேட்கணும், கேட்டு கீழ்ப்படிஞ்சு போகணும். அவருக்கு தான் முழு அதிகாரமும். அப்பா இருக்கிற வரைக்கும் யாருக்குமே அதிகாரம் கிடையாது, வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அப்பாவுக்கு அப்புறம் யாருக்குன்னா மூத்த பையனுக்கு, யாரு, எல்டஸ்ட் பாய், அந்த மூத்த மகனுக்கு தான் உண்டு. இதில் சேஷ்டபுத்திர பாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் முன்னொரு செய்தியில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். சேஷ்டபுத்திர பாகம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, ஒரு தகப்பனுக்கு 5 பிள்ளைங்க, 5 பசங்க இருக்கிறாங்கன்னு வைங்க, 5 பையங்க இருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த 5 பையங்க இருக்கிறாங்கன்னா இந்த சொத்தை என்ன பண்ணுவாங்கன்னா 6ஆக பிரிப்பாங்க. எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர் இருக்காங்க. எத்தனையாக பிரிப்பாங்க? 6ஆக பிரிச்சுட்டு மூத்த பையனுக்கு 2 பகுதி கொடுப்பாங்க. அதுதான் சேஷ்டபுத்திர பாகம், டபுள் போர்ஷன், இரட்டிப்பான ஆசீர்வாதம். கேட்டிருக்கீங்களா? நிறைய பேர் இந்த வசனத்தை சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு அர்த்தமே தெரியாது. கவலைப்படாதீங்க, உங்கள் கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன ரெட்டிப்பான ஆசீர்வாதம்னே தெரியாது. ஏன்னா அதாவது டபுள் போர்ஷனுங்கிறது என்னன்னா, அதாவது ஒரு 5 பேர் இருந்தால் 6ஆக பிரித்து மூத்தவனுக்கு 2ஆக கொடுக்கறது. இந்த கதையில் என்ன பார்க்குறோம், 2 பேர் இருக்கிறாங்க. அதனால் என்ன செய்வாங்க, 3ஆக பிரிச்சுருவாங்க. மூத்தவனுக்கு 2ல் 3 பங்கு கிடைக்கும், இளைய மகனுக்கு 3ல் 1 பங்கு தான் கிடைக்கும். நீங்கள் உபாகமம் 21வது அதிகாரத்தில் 17வது வசனம் பாருங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் வசனம் இருக்குது. வெறுக்கப்பட்டவனிடத்தில் பிறந்தவனை சேஷ்டபுத்திரனாக அங்கீகரித்து தனக்கு உண்டான ஆஸ்திகளிலெல்லாம் 2 பங்கை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அவன் தகப்பனுடைய முதற்பலன் சேஷ்டபுத்திர சுதந்திரம் அவனுக்கே உரியது. அப்போ என்ன, மூத்த பையனுக்கு 2 மடங்கு உண்டு. சரி அண்ணே, பையனே இல்லை அப்படின்னா பொண்ணுங்களுக்கு உண்டு. சரி, மூத்த பையனுக்கு வருதே, எதுக்காக மூத்த பையனுக்கு வருதுன்னா, மூத்த பையனுக்கு தான் இந்த குடும்பத்தை வழி நடத்துவதும் இந்த குடும்பத்தை பராமரிப்பதும், தன்னுடைய சகோதரிகள் இருந்தால் அந்த சகோதரிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய காரியம் எல்லாமே இந்த பிள்ளைக்கு தான் செய்யணும். சரி, அடுத்தபடியாக இடம், நிலம் இருக்கு இல்லையா, நிலத்தை விற்கலாமா? லேவியராகமம் 25வது அதிகாரம் 23வது வசனத்தில் என்ன சொல்கிறாரு ஆண்டவர், தேசம் என்னுடையதாய் இருக்கிறபடியால் நீங்கள் நிலங்களை அறுதியாய் விற்க வேண்டாம். நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறக்குடிகளுமாய் இருக்கிறீர்கள். என்னன்னா, இடத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், வேறு யாருக்கு விற்க வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடியதா. ஏன்னா தேசம் எனக்கு சொந்தம். இப்போ இந்த தேசத்தில் உள்ள இடத்த நீங்கள் விற்றீங்கன்னா என்ன செய்ய முடியும்னா, உங்கள் பிள்ளைக்கு கொடுக்கலாம். நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே பிள்ளைகளுக்கு இன்னென்ன, அப்பா உனக்கு இந்தந்த சொத்து, உனக்கு இந்தந்த சொத்து, உனக்கு இந்தந்த சொத்துன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைகள் அந்த சொத்தை எடுக்க முடியாது. எப்போ வரைக்கும்? தகப்பன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எடுக்க முடியாது. தகப்பன் எப்போ வேணாலும் மாற்றலாம். அதனால தான் நம்ம இதில் உயில் எழுதி வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி இங்கே முன்னாடியே அவங்க சொல்லக்கூடியது. இதுதான் அங்கே இந்த வழக்கத்தில் உள்ள ஒரு காரியம். இப்போ ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு நல்ல ஒரு செல்வந்தர், அந்த செல்வந்தருக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. 2 பிள்ளைய பற்றிய கதை. இதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னும் கொஞ்சம் சரித்திர பின்னணி இருக்குது. நம்ம போகும்போது சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லெகுவாக புரியும். அப்போ தான் நீங்கள் நிறையா எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. அதனால் இதை மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு தகப்பனுக்கு பிள்ளை இருந்தால் மூத்தவனுக்கு 2 மடங்கு, சின்னவனுக்கு 1 மங்கு. அதே மாதிரி அப்போ சொத்தை விற்க முடியாது. சொத்து அவனுடைய பொறுப்பில் இருக்கும். தகப்பனார் தான் வச்சுருக்கணும். சரியா? தகப்பனாருக்கு எதிர்த்து பேசினா, தகப்பனாருக்கு மரியாதை கொடுக்கல, கனம் கொடுக்கலைன்னா கொலை செய்யப்பட வேண்டும். இதுதான் ஒரு ஓவரால் ஒரு மேலோட்டமான ஒரு சரித்திர பின்னணி. இப்போ நம்ம இந்த கதைக்குள்ள போவோம். 11வது வசனத்துக்கு வாங்க.
பின்னும் அவர் சொன்னது என்ன, இயேசு கிறிஸ்து சொன்னது, ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. எத்தனை பேர் இருந்தாங்க? 2 குமாரர்கள், ஒரு தகப்பன். நான் சொன்னது போல் இது கெட்ட குமாரன்ற தலைப்புக்கு பதிலாக ஒரு அன்பான அப்பாவும் 2 பிள்ளைகளும் நம்ம தலைப்பு வச்சுக்கிறோம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக புரியும். சரியா? 12வது வசனம். அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான். அந்தப்படி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். இந்த இளைய மகனுக்கு தான் கெட்ட குமாரன், ப்ராடிகல் என்று சொல்லுது. இது காரணம் என்னன்னா, அவன் செலவழிக்கிறவன், ஸ்பெண்ட் த்ரெஃப்ட் என்று சொல்லக்கூடியதா. அவன் எப்போதுமே தன்னுடைய சுயத்துக்காக தன்னுடைய காரியங்களை எல்லாம் செலவழிக்கக்கூடியவன், அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடியவன் என்று சொல்லக்கூடியதான். இப்போது இப்படிப்பட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள ஒரு தகப்பன்ட்ட பிள்ளை தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன ஆகும்? இப்போ முதல்ல நம்ம அது என்னங்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு இருக்க பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்கு இப்போ என்னுடைய ஆஸ்தி, எனக்கு வர வேண்டிய பங்கை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான்னா இந்த பையனை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? ஏன்னா இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நல்லா தெரியுது. இவன் ஒருவேளை ஒரு டீனேஜராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவன் எல்லா காரியமும் அவனே சுயமாக செஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கிறான். அதனால தான் அவன் போய் தேவையில்லாமல் பணத்தை செலவு பண்ணி வைல்டாக எல்லா தவறான பாதையில் போகக்கூடியவனாக இருக்கான். இப்போ இவன் அப்பா கிட்ட எனக்கு வர வேண்டிய சொத்தில் என் பங்கை கொடுன்னு கேட்டான்னா என்ன அர்த்தம்? இது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரிய கடினமான ஒரு காரியம். சிந்திச்சு பாருங்க. அதாவது அவனுக்கு தகப்பன் மேலே கொஞ்சம் கூட அன்பு இல்லை. முதலாவது அன்பே இல்லை. ரெண்டாவது தகப்பன் மேலே மரியாதை கிடையாது. தகப்பன் மேலே ஒரு அக்கறையும் கிடையாது. அவர் மேலே ஒரு கனமும் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட அது கேட்டால் என்ன அர்த்தம்? அப்பா டே, நீ இன்னும் ஏன் சாகாமல் இருக்கிற, நீ செத்து போன்னு அர்த்தம். என்ன சொல்கிறான்? நீ இன்னும் சாகாமல் இருக்கிறே அப்பா அப்படிங்கிறத இன்டைரக்டாக கேட்குறதா அர்த்தம். ஏன்னா அவன் கேட்கும்போது என்ன கேட்குறான்? ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏன்னா தகப்பனையும் தாயையும் கணம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வளர்க்கக்கூடிய, இல்லைன்னா ஊர் நடுவில் கொண்டு போய் கல்லால் எரிஞ்சு கொல்ல முடியும்னு தெரிஞ்ச ஒரு பிள்ளை தகப்பன்ட்ட கேட்குறான்னா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிரு. ஆனால் இன்னொரு காரியம் என்ன, அவன் தகப்பனை பார்த்து அப்படி கேட்கும்போதே என்ன, அவனுக்கு அந்த தகப்பன் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லை. இப்போ நார்மலாக நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? இப்படி ஒரு கேள்வி கேட்டான்னா என்ன, அடுத்த செகண்டு சொடேர்னு ஒரு அடி, ஓங்கி ஒரு அறை, கண்ணை பேந்து போகிற அளவுக்கு ஒரு அடி. ஏண்டா என்ன நினைச்ச நீ? அப்படி இதான் நம்ம எதிர்பார்ப்போம் நார்மலாக. ஏன்னா அவன் என்ன கேட்குறான்? இவன் என்னுடைய பிள்ளை, இளைய மகன் என்கிட்ட கேட்குறான்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு என் மேலே பாசம் இல்லை. ரெண்டாவது, அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு கேள்வியை கேட்டான்னா அந்த பிள்ளை குடும்பத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதா அர்த்தம். அவன் செத்து போனதுக்கு சமம். இப்படி ஒரு கேள்வியை தகப்பன்ட்ட கேட்டான்னா அந்த ஊர் வழக்கத்தில் என்ன செய்வாங்க, அவனுக்கு ஒரு அடக்க ஆராதனையை நடத்திடுவாங்க. அவன் தப்பிச்சு போனாலுமே, அவன் விட்டு போனாலுமே அவனுக்கு ஒரு அடக்க ஆராதனையை நடத்திடுவாங்க. ஏன்னா இதே கதையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி 24வது வசனத்துலையும் பார்க்குறோம், 32வது வசனத்துலையும் பார்க்குறோம். இந்த குமாரன் மரித்தான். எப்படி இவன் செத்து போனான், இப்போ திரும்ப வந்திருக்கான்னு இதே அப்பா சொல்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ என்ன, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அப்போ என்ன அர்த்தம்? எனக்கு இந்த குடும்பத்தில் இருக்க பிடிக்கலை, எனக்கு இந்த குடும்பமே பிடிக்கல, எனக்கு என் சொத்தை திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான்னா ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன, இவன் ஒரு அடங்காத பிள்ளை என்று சொல்லக்கூடியதா. ஏன்னா ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு தகப்பன்ட்டு இருக்குது. தகப்பனுக்கு அப்புறம் மூத்த மகனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு வரும். ஆனால் இவனுக்கு என்ன, நான் இந்த குடும்பத்தில் இருக்க விரும்பலை, எனக்கு எதுவுமே வேண்டாம், அதனால்
என்னுடைய தகப்பனுக்கு எவ்வளவு அவமானம் வந்தாலும் சரி, எவ்வளவு கேவலமான காரியம் வந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்படலை என்று சொல்லக்கூடியதா அப்பாட்ட வந்து கேட்குறான். நீங்கள் இதில் பாருங்கள், ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறான். இதில் இன்னொரு காரியமும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து பெரிய கிரேக்க ஸ்காலர் கிடையாது, ஆனால் நான் உட்காந்து பார்ப்பேன் என்னென்னு சொல்லி. இதில் கேட்குற பதம் என்ன பார்த்தீங்கன்னா, மேரோஸ் ஒசியோஸ் என்று சொல்லக்கூடிய பதம். ஒசியோஸ், OUSIOS என்று சொல்லக்கூடிய பதம். இந்த பதம் புதிய ஏற்பாட்டில் இந்த ஒரு இடத்துல தான் கிரேக்க மொழியில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, என் ஆஸ்தி இல்லைன்னு சொன்னால், அதாவது என்னுடைய சொத்துக்கள் மட்டும்தான் வேணும், அதாவது என்னால் காசாக்க முடிய சொத்துக்கள் எதுவோ அது மட்டும் வேணும்னு கேட்குறான். ஏன்னா குடும்பத்திலிருந்து வரக்கூடிய சொத்து இருக்கு இல்லையா, இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பரம்பரை சொத்து இருக்கு இல்லையா, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னென்னா கிளரோனோமியா, KLERONOMIA, கிளரோனோமியா. கிளரோனோமியான்னா என்ன அர்த்தம்னா, அதாவது என் தகப்பனுக்கு வந்து வரக்கூடிய சொத்து, அந்த சொத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு, அந்த நிர்வகிப்பதன் மூலமாக குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, குடும்பத்தை பராமரிக்கிறது எல்லா, அதாவது அந்த சொத்து எடுத்தால் தட் கம்ஸ் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது குடும்பத்திலேருந்து வரக்கூடிய பரம்பரை சொத்து வேணும் எனக்கு வேணும்னு கேட்டான்னா, அந்த பரம்பரை சொத்தோடு சேர்த்து அவனுக்கு என்ன இருக்குது, அவன் செய்ய வேண்டிய பொறுப்பு கடமை எல்லாமே இருக்குது, அதுவும் சேர்ந்து வரும். ஆனால் இங்கே கேட்கும்போது ஆண்டவர் உபயோகப்படுத்துகிற என்ன, நான் இதை செஞ்சு எப்படி நான் என் காசை எடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய பதம். அதனால தான் இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, இந்த பதத்தை ஓசியோஸுங்கிற பதம் மட்டும் உபயோகப்படுத்துகிறாரு. இது என்னன்னா, எனக்கு எந்த பொறுப்பு வேணாம், நான் யாருக்கும் கணக்கு கொடுக்க வேணாம், நான் யாரையும் பராமரிக்க வேணாம், நான் யாரையும் பாதுகாக்க வேணாம், எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடியதா அவன் வந்து எனக்கு சொத்து வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியதா. அப்போ அவன் என்ன சொல்கிறான், எனக்கு நான் அந்த குடும்பத்தை தலைமையேற்று விரும்பலை, நான் அந்த குடும்பத்துக்கு பொறுப்பானவனாக இருக்க விரும்பலை, நான் அந்த குடும்பத்துக்கு கணக்கு கொடுக்குறவனாக இருக்கேன், இந்த குடும்பத்தை குறித்து எதிர்காலத்தில் வரக்கூடிய காரியங்களை குறித்து நான் கவலைப்படலை, எனக்கு தேவையெல்லாம் நான் எதை விற்று காசாக்க முடியுமோ அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம். ஏன்னா நான் சொன்னது போல், உபாகமம் 21:17 சொன்னது போல், இவனுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கணும், அவருடைய சொத்தில் 1/3 பங்கு தான் வந்திருக்கணும். ஏன்னா 2 பேர் இருக்காங்க, 3ஆக பிரிச்சிருக்கணும். மூத்த சகோதரனுக்கு 2 பங்கு போயிருக்கணும், இளைய மகனுக்கு 1 பங்கு தான் வரணும். இது வந்து ஈக்குவலாக கிடையாது. அப்போ இதில் என்னென்னா, அவங்களுக்கு வந்து நிறைய சொத்து. ஏன்னா நம்ம பார்க்குறோம், இந்த கதையினுடைய பின்பகுதியில் பார்க்குறோம், இவங்க வந்து ஊரில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விருந்து நடத்துகிறாரா? அது மாத்திரமல்ல, விருந்து நடத்துறதுக்கு ஊரில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரா? அப்போ அவருக்கு பெரிய எஸ்டேட் இருக்குது, எல்லாரையும் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, டான்ஸ் ஆடுறவங்க, மியூசிக் போடுறவங்கலாம் கூப்பிட்டுருக்காரா? ஆமாம், அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காரு. அது மாத்திரம் இல்லை, வீட்டில் ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அதில் இருக்கிற ஒரு இளங்கண்ணை தான் பிடிச்சி அடிக்கிறாரு. அப்போ என்ன, இவங்க நிறைய சொத்து உள்ள ஒரு பெரிய ஆள். அப்போ இது என்னென்னா, இந்த பையனுக்கு, இந்த இளைய மகனுக்கு என்ன, நான் ஏன் இஷ்டப்படி வாழ முடியல, நான் என்னமோ என்னை கட்டி போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு சுதந்திரம் வேணும், என்னைய நீ இதை செய்யி அதை செய்யின்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி பாருங்களேன், இதே தான். நீ என்ன சொல்கிறது, நான் எனக்கு பிடிச்சதை தான் செய்வேன்னு சொல்லி. ஏன்னா எனக்கு வந்து அப்பாவாகிய நீங்கள் சொல்கிற நான் கேட்க விருப்பம் இல்லை, என்னைய நீங்கள் வந்து இதை செய்ய அதை செய்யின்னு சொல்லாதீங்க, எனக்கு பிடிச்சதை தான் நான் செய்வேன், நான் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, நான் யாருக்கும் கணக்கு கொடுக்க தேவையில்லை, ஐ எம் நாட் அக்கௌண்டபிள் டு எனிஒன், ஐ எம் நாட் ரெஸ்பான்சிபிள் டு எனிஒன், நான் எனக்கு பிடிச்சதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தில் தான் அவன் என்ன பண்ணுறான், எனக்கு வேண்டியதை திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இது வந்து என்னென்னா, நான் சொன்னது போல் முன்னாடியே வந்து அப்பா கொடுக்கலாம், ஆனால் அப்பா கொடுத்தாலும் யூத குலத்தில் நிறைய பேர் உயிரோடு இருக்கும்போதே கொடுப்பாங்க. ஆனாலும் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி இதை யாரும் விற்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இது வந்து யூதர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய காரியம். இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பரிசேயர்களுக்கும் வேதபாரகர்களுக்கும் பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். என்ன இது, இப்படிப்பட்ட ஒரு கேட்டானா? அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா முதல்ல மண்டையில் ஓடும், இவனை கொண்டு போய் ஊர் வெளியே நிறுத்தி கல்லால் அடித்து கொல்லணும்னு இவர் சொல்ல போகிறாரு
அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது இங்கே ஆண்டவர் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். அதாவது நீங்கள் தயவு செய்து நீங்கள் வேத பாரகர்கள் பரிசேயர்கள் உட்காந்து கேட்குற மாதிரி கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த வேத பாரகர்களும் பரிசேயர்கள் எதில் இருக்கிறாங்க? தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணணும், கனம் பண்ணலைன்னா அவனை கல்லால் அடித்து கொள்ளணும். இவன் தகப்பன்ட்ட என் ஆஸ்தியை எனக்கு கொடுன்னு சொன்ன மாத்திரத்தில் உடனே அந்த தகப்பன் ஊரில் இருக்க மூப்பர்களிடம் கொண்டு போய் கொடுத்தார். அவர்கள் கல்லால் எரிஞ்சு அவனுங்களை சொன்னாங்கன்னு சொன்னால் பரிசேயர்களுக்கு வேத பாரகர்கள் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவருக்கு என்ன வைக்கிறார்? ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, 12வது வசனம். அந்தப்படி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். அவருக்கா அவர்களுக்கா? தயவு செஞ்சு உங்க பைபிளை பாருங்க. யாருக்கு? அவர்களுக்கு. he gave them. 2 பேருக்குமே சொத்து பிரித்து கொடுக்கிறாரு. மூத்த மகனுக்கும் கொடுக்கிறாரு, இளைய மகனுக்கும் கொடுக்கிறாரு. நம்ம இதை மறந்து விடக்கூடாது. என்ன? மூத்த மகனுக்கும் கொடுக்கிறாரு, இளைய மகனுக்கும் கொடுக்கிறாரு. இப்போ இங்கே உட்கார்ந்துருக்க பரிசேயர்களுக்கு வேத பாரகர்களுக்கு இது என்ன கதை? எப்படி அவன் கேட்டால் அவனுக்கு அடிச்சுல கொல்லணும், அதை விட்டுட்டு இவர் சொத்தை பிரித்து கொடுக்குறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? இவன் சொத்தை கேட்டவனே ஓங்கி ஒரு அறையை கொடுத்து இவனை கொண்டு இவனை கொலை செஞ்சுருக்கணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு? தன்னை அசிங்கப்படுத்தின, தன்னை கேவலப்படுத்தின, தன்னை மதிக்காத, தன்மேல் அன்பு செலுத்தாத தன் மகனுக்கு என்ன கொடுக்குறாரு? ஆஸ்தியை கொடுக்குறாரு. உண்மையிலே நான் சொல்கிறேன், ஒருத்தர் மேலே நீங்கள் அன்பு செலுத்தி வரும்போது அவங்க உங்களை நிராகரிக்கும் போது வரக்கூடிய வேதனை இருக்கு பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே மிக கொடுமையான வேதனை. The biggest agony of all is rejected by the loved ones. நீங்கள் யார் மேலே அதிகமாக அன்பு செலுத்துறீங்களோ அவங்க உங்களை நிராகரிக்கும் போது அதில் வரும்போது இருக்கு பாருங்க வேதனை பாருங்க. இதுதான் ஆண்டவரும் செய்கிறார். நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்படி இஸ்ரவேல் தேச மக்கள் மேலே தொடர்ந்து அன்பு செலுத்தக்கூடியவராய் லூக்கா 13வது அதிகாரத்திலிருந்து பார்த்தோம். எப்படி அவர் தொடர்ந்து அவர்கள் மேல் அன்பு செலுத்த அவங்க அவர் மேலே வெறுப்பை காட்டிக்கொண்டே இருந்ததை நம்ம பார்த்தோம். அதே போல் இங்கே என்னென்னா, இங்கே இஸ்ரவேல் தேசத்துலேயும் யூதகுல வழக்கத்தில் இப்படி ஒரு காரியமே கிடையாது. ஏன்னா ஒரு தகப்பன்ட்ட இளைய மகன் கேட்டால் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறார் ஆண்டவர்? அவர் கொடுத்தாரு. இது என்னன்னா, எப்படி பிதாவாகிய தேவன், நம்முடைய கர்த்தராகிய தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதாவது பாவிகளாய் இருக்கிற மக்களுக்கு எப்படி அவர் என்னெல்லாம் செய்ய பார்க்குறாரு. ஆனால் இந்த பாவிகளுக்கும் தேவனுக்கு இடையில் ஒரு உறவு இல்லாமல் போகிறத பார்க்குறோம். ஏன்னா பாவிகள் தேவனை நேசிப்பதில்லை, அவங்க தேவனை பற்றி கவலைப்படுறதில்லை, அவங்க தேவன் கூட அவங்கள பற்றி அது கரிசனையே கிடையாது, அவருடைய நாமத்தை பற்றி கரிசனை கிடையாது, அவருடைய குடும்பத்தை பற்றி கவனம் இல்லை, அவருடைய எதிர்காலத்தை குறித்த கவனம் இல்லை, ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்கணுங்கிற பயம் கிடையாது, ஆண்டவருடைய நோக்கங்களும் ஆண்டவருடைய விருப்பங்களும் ஆண்டவருடைய சந்தோஷமும் ஆண்டவரை பற்றி ஒரு கவலையே கிடையாது. அதனால் அவங்க ஆண்டவரை தூஷணம் பண்ணக்கூடியவங்களாகவும், ஆண்டவருக்கு எதிராக நான் எனக்கு பிடிச்சதான் செய்வேன், நான் ஆண்டவருக்கு பிடிச்சதை செய்ய மாட்டேன், நான் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதே தான் இங்கே பாவிகள் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன, 2 பேருமே அவங்க அந்த சொத்தை வாங்கிட்டாங்க. இந்த சொத்தை வாங்கின 2 பேருமே என்ன பண்ணுறாங்க? அங்கே இருக்கிறாங்க. இந்த மிஷ்னா என்று சொல்லக்கூடிய யூதர்களுடைய ஓரல் லா என்ன சொல்லுதுன்னா, இப்போ அந்த அப்பா பிரித்து கொடுத்தாலும் என்ன செய்ய முடியாது, அந்த சொத்தை அப்பா மரிக்கிற வரைக்கும், எப்படி அப்பா பிரித்து கொடுத்த சொத்தை அப்பா மரிக்கிற வரைக்கும் யாரும் அதை எடுத்துக்கொள்ள முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவர் சாகிற வரைக்கும் தகப்பன் அதை எப்படி வேணாலும் மாட்டலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வரைமுறை, ஒரு இது இருக்கிறதா மிஸ்னால எழுதப்பட்டிருக்கிறது. சரியா? ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு? இந்த தகப்பன் 2 பேருக்கும் சொத்தை பிரித்து கொடுத்துட்றாரு. சரியா? 13வது வசனம் பாருங்க. சில நாட்களுக்கு பின்பு, என்ன சில நாளைக்கு பின்பு, ரொம்ப நாள்லாம் இல்லை, நம்மால் பையனுக்கு அவசரம்,
நான் போகணும், நான் இப்போவே இங்கேருந்து போகணும், எனக்கு நான் எங்கள் அப்பாவை விட்டு போகணும், எங்கள் அப்பாவோட கட்டுப்பாட்டிலேருந்து போகணும். ஐ வாண்ட் டு பிரேக் ஃப்ரீ. இன்றைக்கி பிள்ளைங்க அதானே சொல்கிறாங்க, ஐ வாண்ட் டு பிரேக் ஃப்ரீ, ஐ வாண்ட் டு என்ஜாய், ஐ வாண்ட் டு கோ, ஐ டோன்ட் வாண்ட் டு கிவ் எனிபடி டு எனி அக்கௌண்ட். நான் யாருக்கு எந்த கணக்கும் சொல்ல தெரியலண்ணே, யாரை பற்றியும் கவலை கிடையாது, நான் எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். அதே தான் இந்த பையன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா மேலே அன்பு இல்லாதனால அவங்க அப்பாவோட கட்டுப்பாடு எனக்கு எதுவுமே வேணாம், அதனால் என்ன பண்ணுறான், நான் போகிறேன்னு சொல்லி சில நாளைகள்லே. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு இது தோணணும், இந்த பெரிய பையனும் அங்கே தான் இருந்தான், அவனாவது அன்பு செலுத்துறானா? அவனும் அன்பு செலுத்தலை. இப்போ இந்த அப்பாவுக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒருத்தன் பாசம் இல்லாதவன், பக்தி இல்லாதவன், மோசமான ஆள். இன்னொருத்தன் பாசமுள்ளவன் போல இருக்கிறான், வீட்டுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் அவனும் அப்பா மேலே பாசம் இல்லை. ஒருத்தன் ரிலிஜியஸு, ஒருத்தன் இர்ரிலிஜியஸு, ஆனால் 2 பேருமே அப்பா மேலே பாசம் இல்லை. ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிறான், ஆனாலும் அப்பா மேலே அன்பு செலுத்தலை. ஒருத்தன் தூரமாக போயிட்டான், அவனும் அப்பா மேலே அன்பு செலுத்துகிற. இப்போ அவன் என்ன பண்ணுறான், சின்னவன் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறான், சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு இப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள். டெக்னிக்கலாக இந்த சொத்தை விற்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன் இல்லையா, அப்பா இருக்கிற வரைக்கும் சொத்தை விற்க முடியாதுன்னு. ஆனால் சட்டத்தில் ஒரு லூப் ஹோல் இருக்குது, ஒரு ஓட்டை. என்ன செய்வாங்கன்னா, இந்த நம்ம இப்போ 21st செஞ்சுரியில் நம்மளால் ஈஸியாக புரிஞ்சு கொள்ள முடியும். ஃபார்வேர்ட் செல்லிங் சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? ஸ்டாக் மார்க்கெட்டில் இதில் ஃபார்வேர்ட் செல்லிங் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு கம்பெனி என்ன சொல்லும், நான் உங்களுக்கு ஷேர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும், அதை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அதை முன்னாடியே மார்க்கெட்டில் விற்பாங்க. அதாவது இத்தனாம் தேதியிலேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத முன்னாடியே கொடுப்பாங்க. அப்போ என்னென்னா, இவங்க வர்றதுக்கு முன்னாடி அது காசு கொடுத்து வாங்குவாங்க. எதுக்கு, இத்தனாம் தேதி வந்துடும், அதுக்குள்ளே நான் வாங்கின காசு இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும், நான் வாங்கினதை விட விலை கூட போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியதான். இப்போ அதே மாதிரி இவன் வாங்கின அந்த என்னென்ன ஆஸ்தி வந்துச்சோ, இந்த ஆஸ்தியை இவன் என்ன பண்ணுறான், ஃபார்வேர்ட் செல்லிங் பண்ணுறான். கரன்சிலையும் பண்ணுவாங்க ஃபார்வேர்ட் செல்லிங், கமாடிட்டிஸில் பண்ணுவாங்க. இந்த வருஷம் உனக்கு கோதுமை இவ்வளோ காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான். அப்போ இவன் என்ன பண்ண, இவனுக்கு இவன் வேற ஆளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுறான். எப்படி விற்றுருவான், எங்கள் அப்பா சாகிற வரைக்கும் நீ சொத்தை எடுக்க முடியாது, எங்கள் அப்பா சாகிற வரைக்கும் நீ எடுக்க முடியாது, ஆனால் இந்த காசு கொடுத்தேன். ஏன்னா இவன் டெஸ்பரேட் இல்லை, இவன் எப்படியாவது விற்று எனக்கு காசு ஆகணும், நான் வெளியே போகணும், நான் உடனே போகணும், எனக்கு இங்கே விருப்பம் இல்லை. அப்போ என்னென்னா, இவன் டெஸ்பரேட்டாக விற்கிறாங்கும் போது சீப்பாக கிடைக்கும். அப்போ இவன்கிட்ட வாங்கினோம்னா நமக்கு பெரிய லாபம் கிடைக்குன்னு சொல்லி இதை முன்னாடியே எதிர்பார்த்து வாங்கக்கூடியவங்க வாங்கிட்டாங்க. இந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் என்ன பண்ணிட்டான், இவன் எல்லாத்தையும் விற்று காசாக்கிட்டான். அது எங்கே, சில நாளைக்கு பின்பு எல்லாத்தையும் காசாக்கி அவன் என்ன பண்ணிட்டான், அது ஒரு சின்ன விலை எடுத்துட்டு ரொம்ப தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய். என்ன காரணம், he wanted to run away. அப்பாட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும், நான் இந்த குடும்பத்திலேருந்து தப்பிச்சு ஓடணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பாவம் செஞ்சவங்க எல்லாருமே ஆண்டவரை பார்த்து ஓடுவாங்க. இதை நீங்கள் ஆதாம்லேருந்து பார்க்க முடியும். ஆதாம்கிட்ட ஆண்டவர் பாவம் பண்ணதுக்கப்புறம் ஆண்டவர் கேட்கும்போது என்ன சொல்லுவார், ஆண்டவர் உங்கள் சத்தம் கேட்டுச்சு, அதனால் நான் ஓடி போய் ஒளிஞ்சேன். ஏன்னா அதுதான் என்ன சொல்லுவாங்க, ஆண்டவர் விட்டு ஓடக்கூடியது. நான் இப்போவே ஓடி போயிடுறேன், ஏன்னா நான் கணக்கு கொடுக்க தேவையில்லை. ஆதாம்கிட்ட ஆண்டவர் கேட்டார், நீ ஏன்னு கேட்டதுன்னு, நான் பாவம் பண்ணேன்னு சொன்னான், இல்லை நீர் கொடுத்த ஆள், ஏன்னா அவரை தான் இது பண்ணுறது, ஏன்னா நான் எனக்கு கணக்கு கொடுக்க தேவையில்லை. இதே தான் நிறைய பேர் பாவிகள் என்னதான் சுவிசேஷம் சொன்னாலும் அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து ஆண்டவரை விட்டு தூரமாக ஓடக்கூடிய ஒரு காரியம். இப்போது இவன் தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய், இந்த தூர தேசம் அப்படின்னு சொன்னால் இஸ்ரவேலை தள்ளி வெளியே போனீங்கனாலே அது அந்நிய தேசம்தான், அது யூதர்கள் அல்லாத பகுதி.
அப்போ இவன் என்ன, யார் வந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நான் தூரமாக போக போகிறேன். இப்போ என்ன, எனக்கு சொத்து வந்துருச்சு, அந்த சொத்தை பூரா விற்று அதை காசாக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் வெளியே ரொம்ப தூரமாக போயிட்டேன், என்னை தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது, என் சொந்தக்காரன் யாருமே கிடையாது, யாரை பற்றியும் கவலை இடல, அதனால நான் எல்லாம் சரின்னு சொல்லி அவன் ஓடி போயிட்டான். நிச்சயமாக அந்த ஊரில் அவனுக்கு, அவனோட சொந்த ஊரில் அவனுக்கு அடக்க ஆராதனை பண்ணியிருப்பாங்க. இப்படி ஓடுற பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊரில் ஃபியூனரல் சர்வீஸ் நடத்திடுவாங்க, அடக்க ஆராதனையை நடத்திடுவாங்க. ஏன்னா அவன் திரும்ப வரணுன்னா மறுபடியும் வந்து உள்ளுக்குள்ளே சேருவதற்கு அவன் விற்ற சொத்து இதெல்லாம் சரி பண்ணி உள்ளே கொண்டு வந்து மன்னிப்பு கேட்டு அதெல்லாம் செஞ்சு, அது பெரிய காரியம், அப்படி நடக்கிறது இல்லை. அதனால் வந்து அவனுக்கு வந்து இது வச்சுருவாங்க. இப்போ ஒரு நிமிஷம் இந்த கதையை நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. இவ்வளவு நடக்குதுல்ல, அந்த மூத்த மகன் எங்கே? இந்த மூத்த மகன் எங்கே? சில நாளைக்கு பின்பு எல்லாத்தையும் விற்று காசாக்கி போயிட்டான். ஏன் இந்த மூத்த மகன் வந்து அப்பாட்ட வந்து அவன் பேசுன மாதிரி இல்லை? இல்லை, அப்பா வந்து நம்ம அப்பா நல்ல அப்பா, நீ எதுக்குடா இப்படி பண்ணுற அப்படின்னு ஏன் வந்து அவன்கிட்ட பேசலை? இல்லை, இளைய மகன் கூட போய் சண்டை போட்டு நான் அந்த இளைய மகன் கூட இது பண்ணான்னு ஏன் சொல்லலை? எதுவுமே இல்லை. பார்த்தீங்களா என்ன? ஏன் பதில் என்ன தெரியுமா? அவனும் அவங்க அப்பாவை நேசிக்கலை. அவனுக்கும் சந்தோஷம், எனக்கு வர வேண்டிய சொத்து வந்துருச்சுன்னு அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா எனக்கு என்னென்ன கிடைக்க போது இவன் போயிட்டான். ஏன்னா அவன் திரும்ப வரும்போது அவங்க அப்பா சொல்லும்போது இவன் வந்துட்டாங்கும்போது அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்குது, இவனுக்கு எங்கே கடுப்பாக இருக்குது. இவன் வந்து அவரோட சண்டை போடுறான். அப்போ என்னென்னா, மூத்தவனுக்கும் அப்பா மேலே சந்தோஷம் இல்லை, அப்பா மேலே பாசம் இல்லை, இளையவனுக்கும் அப்பா மேலே பாசம் இல்லை. ஆனால் என்ன, ஒருத்தன் வந்து அவருக்கு எதிர்த்து முரட்டாட்டம் பண்ணக்கூடிய ஒரு இளைய மகனாக இருக்கேன், இன்னொருத்தன் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் அவனுக்கும் பாசம் இல்லை. ரெண்டு பேருக்கும் அப்பா கூட உறவு இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தரும் உறவு இல்லை. நீ இளைய மகன்கிட்ட போய் இப்போ மூத்த மகன் பேசின மாதிரியும் சொல்லலை ஆண்டவர், இளைய மகன் அவன்கிட்ட பேசின மாதிரியும் சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இல்லை, ரெண்டு பேருக்கும் அப்பா மேலேயும் அன்பு இல்லை. இதுதான் இது ஒரு பெரிய ஒரு காரியம். சரி, 13ஆம் வசனத்துக்கு வாங்க. அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். துன்மார்க்கமாய், இதுதான் ப்ராடிகல் லிவிங். இதனால தான் கெட்ட குமாரன்னு இந்த கதை வந்துச்சு, பேர் வந்தது ப்ராடிகல் சன்னு பேர் வந்தது காரணம் இதுதான், இந்த பதம் தான் அது. அதாவது என்னென்னா, துன்மார்க்கமான என்ன, மோசமான வழியில், அதாவது அவன் வந்து ஒரு இம்மாரல் லைஃப், ஒரு சரியில்லாத வாழ்க்கை, ஒரு பொல்லாத வாழ்க்கை, தன்னோட சுயத்தை செல்ஃப் இன்டெலிஜென்ட் என்று சொல்லக்கூடியதை, தன்னுடைய சுயத்தை லைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு. நீங்கள் இதை 30வது வசனத்தில் பின்னாடி இதே கதையில் 30வது வசனம் சொல்லும்போது, வேசிகளிடத்தில் தம்முடைய ஆஸ்தியை அழித்து போட்ட மூத்தகுமாரன் அப்படி சொல்லக்கூடியதா ஆண்டவர் சொல்கிறாரு. சரியா? இந்த வேசிகள்கிட்ட போய் இதை தொலைச்சிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடுறான், ஓடி போய் அங்கே இருக்கிற இடத்துக்கு, புது இடத்துக்கு போகிறான். நீங்கள் பாருங்களேன், ஒரு புது இடத்துக்கு போகிறான். புது இடத்துக்கு போகும்போது இவன் ஒரு டீனேஜரு, நல்ல ஒரு ஃபேராக, நல்லா நிறைய காசோடு போன உடனே என்ன வரும், நண்பர்கள் தானாக கிடைப்பாங்கல்ல. நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சு விடுங்க, காசு வந்துச்சுன்னா நண்பர்கள் வருவாங்க, காசு போச்சுன்னா நண்பர்கள் காணாமல் போயிடுவாங்க. இதுதான் உலகத்தில் இயற்கை, உலக நியதி. நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக அதை அனுபவிச்சிருப்போம். எல்லாருக்குமே இது நடக்கும். நீங்கள் உண்மையான நண்பன் தெரியுன்னா யார்கிட்டயா கடன் கேட்டு பாருங்கள், தெரிஞ்சிடும் யார் உண்மையான நண்பன்னு. இல்லைன்னா இது மீதி நேரத்தில் எல்லாருமே வந்து அன்பாக தான் பேசுவாங்க, ஆனால் கடன் கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் உண்மையான நண்பர் யாருன்னு சொல்லி. இப்போ அவன் எல்லாம் வச்சு செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். எப்படி பயங்கரமாக ஒரே செலவுனா செலவு, எல்லாத்தையும் என்னென்ன வேணுமோ எல்லாம் செய்யக்கூடிய பூரம் போட்டு எல்லாம் செலவழிச்சிடான். 14ஆம் வசனம் பாருங்கள். எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு இப்போ என்னாச்சு, எல்லாத்தையும் செலவு பண்ணி முடிச்சாச்சு, அழிச்சிட்டான். போய் ஒரே பார்ட்டி அது இதுன்னு. நீங்கள் இந்த சரித்திரத்தை எடுத்து பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. இந்த லாட்ரியில் பூரா பெரிய ஜாக்பாட் அடிக்கிறாங்கள, அவங்க எல்லாருமே கவர்மெண்ட்டில் சேரிட்டியில் தான் வாழ்கிறாங்க. யாருமே வந்து 100 மில்லியன் அடித்தவனாக இருக்கட்டும், 30 மில்லியன் அடித்தவனாக இருக்கட்டும், எல்லாமே 10 வருஷத்தில் அழித்து ஒன்றும் இல்லாமல் கடைசியில் வந்து கவுன்சில் எஸ்டேட்டில் தான் வாழ்கிறாங்க.
இந்த நான் தமிழில் ஒரு பழமொழி அழகாக சொல்லுவாங்க, அர்ப்பனுக்கு வாள் வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான்னு. அந்த மாதிரி இருக்க காசெல்லாம் அழித்து ஒன்றும் இல்லாமல் எல்லாம் போனப்போ என்ன நடக்குது, அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. பஞ்சம் இல்லை, கொடிய பஞ்சம், ஃபெமைன், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு. நம்ம வேத வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சத்தை குறித்து எழுதியிருக்கு. 2 ராஜாக்கள் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் 26லேருந்து 30 வரைக்கும். 2 Kings சாப்டர் 26 2ல் verse 26லேருந்து. என்ன அந்த மாதிரி பஞ்சம்னா என்ன, ஒருத்தர் பிள்ளையை அவிச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லாது. ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் சாப்பிட்டாங்கன்னா, பிள்ளைங்களை அடிமையாக விற்று கொடுத்தாங்க, ஏன்னா அவங்க சாவில் இது பண்ணுறதுக்காக. அதே மாதிரி மக்கள் ராத்திரியில் வெளியே வர்றதுக்கு பயந்தாங்க, ஏன்னா மக்களை யாருன்னு தெரியாமல் அடித்து அவிச்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்லி. அது மாத்திரமில்லை, விலங்குகள் எந்த விலங்கு கிடைச்சாலும் அதை அடித்து சாப்பிடக்கூடியதா. ஷூ, லெதர், செருப்பு போடுற செருப்பு, இது போனது குப்பை, இதை சாப்பிடக்கூடியதா. பனைமரத்தை சாப்பிடக்கூடியதா, அதாவது மண்ணள்ளி சாப்பிடக்கூடியதா. இப்போ கூட இது நம்ம வந்து இதில் பார்த்தோம், சூடானில் மண் சாப்பிடக்கூடிய ஒரு காரியத்தை. அதாவது பஞ்சம்னா பஞ்சம், அப்படி பஞ்சம், மோசமான பஞ்சம். இப்போ அந்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் வேதபாரர்கள் தெரியும், பஞ்சம், கொடிய பஞ்சம்னா ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னா அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ அவன்கிட்ட வந்து குடும்பம் இல்லை, அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, காசு இல்லை, அவன் வந்து தூர தேசத்தில் இருக்கான், தெரிஞ்சவங்க ஒருத்தர் யாரும் இல்லை, உறவுக்காரங்க இல்லை, அவங்ககிட்ட இருந்து எல்லாமே போயிடுச்சு. இப்போ அனாதையாக நிற்கிறான். ஆனாலும் அவனுக்கு வீட்டு போகணும்னு எண்ணம் வரல. இப்போ என்ன பண்ணுறான், நான் எதையாவது செய்யணும், நான் என்னமாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதா. என்ன எவ்வளவு கேவலமாக எவ்வளவு மோசமாக போனாலும் சரி, அவன் வந்து ரொம்ப இதான போது அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன வருது, அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கி. தமிழில் குறைவுபட தொடங்கின்னு இருக்கு. நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா he began to be in need, தேவை இருந்தது. இது சரியான மொழிபெயர்ப்பு இல்லை, அதனால தான் நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். அதாவது குறைவுபடுறதுங்கிறது இருக்கிறத குறையிறது. ஆனால் அது இப்படி இல்லை, உனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தேடக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா இப்போ அவ்வளவு கொடிய பஞ்சம், எனக்கு வந்து யாருமே இல்லை, ஒருத்தருமே இல்லை, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணுறான், அப்பாட்ட திரும்ப போகணும், என் வீட்டுக்கு திரும்ப போகணும்னு வரல. எப்போவுமே பாருங்கள், பாவிகள் அவங்களுக்கு தெரியும் நான் தேவனை விட்டு தூரமாக இருக்கேன்னு சொல்லி, ஆனால் தேவன்கிட்ட வரணும்னு நினைக்க மாட்டாங்க. தங்களுடைய சுய முயற்சியில் ஏதாவது செய்யக்கூடியதா. அதுலேயும் நம்மளை போடி உள்ள மக்கள் என்ன செய்வாங்க, பிளான் ஏ, பிளான் பி, பிளான் சி, பிளான் சி வரைக்கும் வச்சுருப்பாங்க. எல்லா பிளானும், இதை போடு, இதை செய்வான், அதை செய்வான், இதை செய்வான், போட்டு குழியை தோண்டி பெரிய குளமாக்குறது. அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறான், அவன் அப்பாட்ட போகணும்னு நினைக்கல. என்ன பண்ணுறான் பாருங்க, அந்த தேசத்தில் குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டி கொண்டான். தேசத்தின் குடிகளில் இருக்கு த சிட்டிசன், அதாவது அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய ஆளு, அந்த ஊரில் உள்ள ஒரு குடியானவன். அதாவது அவன் வந்து ஒரு சிட்டிசன், என்ன கொஞ்சம் ஒரு மரியாதை உள்ளவர், இல்லை கொஞ்சம் ஒரு பெரிய ஆள் அப்படின்ற அப்போ ஆள்கிட்ட போய் இவன் என்ன செஞ்சானா, ஒட்டி கொண்டான். சில நேரங்களில் பார்த்துருக்கீங்களா, அந்த இந்தியாவில் இந்த பிச்சை எடுக்க வர்றவங்க இல்லை ஏதாவது கேட்குறவங்க உங்களை விட மாட்டாங்க, அப்படியே பிடிச்சி உங்களை தொங்குன்னு தொங்குவாங்க. ஒரு சிலரை நீங்கள் உங்களால் துரத்தவே முடியாது, எதையாவது ஒன்று கேட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருப்பாங்க, உங்களால் துரத்தவே முடியாது. இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு கெட் ரிட் ஆஃப் தம். அவங்கள வந்து உங்களால் போக சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இவன் போய் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டான். அந்த மாதிரி குடியானவன்கிட்ட ஒட்டிக்கிட்டான். ஏன்னா இப்போ அவனுக்கு வந்து அவனுடைய செல்வ செழிப்பில் வாழ்ந்தது, அவங்க அப்பா கூட வாழ்ந்தது, அவன் இது வரைக்கும் வேலை பார்த்ததே கிடையாது, அவன் பாட்டுக்கு நல்ல சந்தோஷமாக இருந்த ஆள் இப்போ வந்து அவனை வந்து பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஏதாவது ஒன்று வேணும், எனக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி ஒட்டி அட்டை போல் ஒட்டிக்கிட்டான். எப்படி அந்த ஆளை பார்த்து டெய்லி காலையில் போய் நின்று வணக்கம்னு இந்த நிறைய பேர் வந்து பெரிய ஆளாக வந்தவங்க சொல்லுவாங்க, சினிமாவில் வந்தவங்க இந்த மாதிரி வந்தவங்க இன்டர்வியூ பண்ணும்போது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, நான் வந்து ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து டெய்லி வந்து ஒரு வீட்டு வாசல் முன்னாடியே உட்காந்துருப்பேன், அப்போ தான் என்னை பார்த்தாரு அப்படின்னு சொல்லக்கூடியதா. அதே மாதிரி இவன் வந்து அங்கே உள்ள ஒரு குடியானவன்கிட்ட ஒட்டி கொண்டு என்ன பண்ணுறான், அந்த குடியானவன் கடைசியில் என்ன பண்ணுறான், வேறு வழியே இல்லாமல் அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்
மேய்க்கும்படி அனுப்பினான். எப்படி? வேற வழியே இல்லாமல் நீ போய் பண்ணி மேய்டா. எப்படி? பண்ணி மேய்டான்னு. இப்போது நீங்கள் யோசிக்கணும். நான் என்ன சொன்னேன், உங்களை பரிசேயன் வேத பாரகராக நினச்சிக்கோங்கன்னு. பரிசேயர்களுக்கும் வேத பாரகர்களுக்கும் இப்போ அடித்து தூக்கி போட்டு போகிற மாதிரி, என்ன இது பண்ணி மேய்க்க சொல்லிட்டானா? ஏன்னா ஒரு யூதனை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணி மேய்க்கிறதுங்கிறது ஒரு வேலையே கிடையாது. முதல்ல பண்ணி மேய்க்கிறதுங்கிறது ஒரு வேலை கிடையாது. இப்போ இந்த பண்ணி மேய்க்க போகிறாங்கிறதே மிகவும் கீழ்த்தரமான காரியம். நீங்கள் லேவியராகமம் 11வது அதிகாரம் 7வது வசனம் பாருங்கள். பன்றியின் குழம்பும் விரி குழம்பும் இரண்டாக்க பிரிந்ததுமாயிருந்தும் அது அசை போடாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும், அது அன்கிளீன். ஆனால் உபாகமத்தில் சொல்லும்போது இன்னும் ஒன்று சேர்த்து சொல்லுது. டியூட்ரானமி 14:8, உபாகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 8வது வசனத்தில் இன்னொரு காரியம் சேர்ந்துருவேன். பன்றியும் புசிக்கத்தகாது, அது விரி குழம்புள்ளதாக இருந்ததும் அசை போடாது இருக்கும், அது உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. இது நம்ம லேவியராகமத்தில் சொன்னது. 2வது பாருங்க, இவைகளின் மாம்சத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொடாமலும் இருப்பீர்களாக. பன்னியை சாப்பிட்றது மாத்திரம் இல்லை, ஒரு யூதனா இருந்தால் பன்னியை தொடவும் கூடாது. எப்படி? ஒரு பன்னியை நீ தொடவும் கூடாது. இப்போ இவனை பண்ணி போ சொல்லிட்டாருன்னு சொன்னால் அதை மாதிரி ஒரு கேவலமான காரியம் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேத பாரகர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அடித்து தூக்கி போடப்பட்டது போல இருக்கும். ஏன்னா இவன் இவ்வளவு கீழ்த்தரமாவா ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முகச்சொலிக்கக்கூடிய ஒரு அவங்க சத்தம் அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு சத்தம் போட்டிருப்பாங்க. என்னது பண்ணியா, என்னது பண்ணி மேய்க்க போனானா, அந்த மாதிரி அவனை பண்ணி மேய்க்க அனுப்பின ஒரு காரியம் இது. நான் சொன்னது போல் பண்ணி மேய்க்கிறது வேலையே கிடையாது. இது அவனோட டெஸ்பரேஷன். எதுக்காக பண்ணி மேய்க்கிற இடத்துக்கு போகிறான்? 16வது வசனம் பாருங்க. அப்பொழுது பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாய் இருந்தான். இப்போ தலைவருக்கு என்ன சாப்பிட ஆசை வந்துருச்சு? பன்னிக்கு போடுற தவிடு சாப்பிட ஆசை வந்துருச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இவன் பன்னி கூட போய் இப்போ சண்டை யார் கூட போடுறான் சாப்பாட்டுக்கு? பன்னி கூட. நீங்கள் உடனே எப்படி யோசிக்கக்கூடாதுன்னா, நம்ம ஆடு மாதிரி நினைக்கக்கூடாது. ஆடும் கொஞ்சம் முட்டாள் தான், இருந்தாலும் அது கூட கொஞ்சம் வரிசையாக வரும். நீங்கள் பன்னி சாப்பிட வர்றதை யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாம் அந்த பன்னிக்கு கறி அந்த இது போடுற அந்த தவிடு போட்டு தண்ணியை போட்டு வைக்கிற இடத்துல அந்த ட்ரவுட்டில் எல்லாமே கரெக்டாக எல்லாம் வாய் மட்டும் உள்ளாடுற அளவுக்கு உடம்பை இடிச்சுக்கிட்டு எல்லா வாயும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு எல்லாம் சாப்பிடும். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதில் இன்னொரு காரியம் என்னன்னு பாருங்களேன். இந்த பன்னி பூரா ரொம்ப சுத்தமான மிருகம். என்ன, பன்னியை மாதிரி ஒரு அழுக்கான மிருகம் எதுவுமே கிடையாது. இப்போ பன்னி சாப்பிடும்போது பன்னிக்கு வர்ற சாப்பாடு அந்த தவிடு என்ன கிடைக்கிற குப்பை கூளம் எல்லாத்தையும் அவிச்சு அதை அள்ளி போட்டு அதிலிருந்து தான் செய்வாங்க. நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு சில மேலை நாடுகளில் இந்த பன்னிகளுக்கு குப்பைகளை அவிச்சு அப்படியே வேக போட்டு அதை சாப்பிடுவாங்க. அப்புறம் கடைசியில் அது ரீசைக்கிள் ஆகி ஹேமா அதையும் சாப்பிட்டு மறுபடியும் அது குப்பைக்கு போகிறதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு மோசமான காரியம். சரியா? அப்போ என்னென்னா, இந்த பன்னி இவ்வளவு அழுக்கான பன்னியில் உள்ளே புகுந்து இவன் எடுக்கணும்னு போனால் அங்கேயும் இவனால் அந்த தவிடும் கிடைக்கல. எப்படி ஒரு செல்வ செழிப்பாக இருந்த ஒரு பையன் எவ்வளோ தூரத்துக்கு தரம் தாழ்ந்து இங்கே பன்னி கூட சண்டை போட்டு அந்த சாப்பாடும் கிடைக்காத அளவுக்கு இருக்கிறான்னா யோசித்து பார்க்க முடியுதா? யோசித்து பார்க்க முடியாது. சிந்திச்சு பாருங்கள் ஒரு நிமிஷம். எவ்வளவு எப்படி இருக்க வேண்டியவன் இப்போ எந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து எங்கே இருக்கிறான்? அதில் இன்னொரு வசனம் பாருங்கள், 16 பின்பகுதி பாருங்கள். ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை. நீங்கள் அதில் தமிழில் சரியான டிரான்ஸ்லேஷனில் நோ ஒன் கேவ் ஹிம் எனிதிங், எதுவும் ஒருவனும் அவனுக்கு கொடுக்கல. அதல்ல, ஒருவனும் எதையுமே அவனுக்கு கொடுக்கல. ஒருத்தனும் எதையுமே அவனுக்கு கொடுக்கல.
அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன், இங்கே கேட்டுக்கொண்டு இருக்கிற பரிசேயர்களும் வேத பாரகர்களும் இந்த கதையில் சொல்லக்கூடிய இந்த மகனுடைய நிலைமையை பார்க்கும்போது, ஒரு யூதன் பண்ணியை தொடக்கூடாது, ஆனால் அவனுக்கு முதல்ல சொத்தை பிரித்து கொடுத்துருக்கூடாது, இவர் சொத்தை பிரித்து கொடுத்துட்டாரு. இந்த பையன் இவ்வளவு கேவலமான பையன், தன்னுடைய தகப்பனை நிந்திச்சவன், சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் விபச்சாரத்தில் வேசித்தனத்தில் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு போய் ஒன்றுமில்லாமல் ஒரு தூர தேசத்தில் யூதர்கள் தொடக்கூடாது, தொட்டாலே அருவருப்பான அந்த மிருகத்திட்ட போய் அதுலேயும் அந்த மிருகம் சாப்பிட போய் இவ்வளவு கீழ்த்தரமாக போயிட்டானே அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்ல எதிர்பார்க்கக்கூடிய காரியம். ஒரு நிமிஷம் நம்ம இப்போ சிந்திச்சு பார்ப்போம். பாவிகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதாவது பாவிகளோட நிலைமையும் இதே தான். தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் பண்ணக்கூடாது. தேவன் அவர்களை படைத்து இந்த பூமி கொண்டு வந்தார். ஆனால் தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவன்கிட்ட வராமல் தேவனுக்கு எதிராக, தேவனுடைய நியமங்களுக்கு எதிராக, தேவனுடைய கற்பனைகளுக்கு எதிராக போய் நான் தேவன்கிட்ட இருக்க மாட்டேன், நான் கர்த்தர் சொல்கிறத கேட்க மாட்டேன், நான் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிச்சதை தான் செய்வேன், எனக்கு பிடிச்சதை தான் நான் பண்ணுவேன் என்று சொல்லக்கூடியதா அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? தேவனுக்கு எதிராக தங்களை தூசுப்படுத்தி, தேவனுக்கு எதிராக தங்களை மாசுபடுத்தி, தேவனுக்கு எதிராக தங்களை பாவிகளாக மாற்றி, தேவனுடைய அதிகாரத்திற்கும் தேவனுடைய கற்பனைகளுக்கு மீறி தேவனுடைய நியமத்துக்கு எதிராக போகக்கூடிய காரியம். அதனால் அவங்க ஆண்டவருக்கு எதிராக, பாவத்துக்கு எதிரான எல்லா விதமான அவங்களுடைய எல்லா கடமைகள் எல்லாவற்றையும் மீறி போகக்கூடியது. அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க ஆண்டவரை வெறுக்கக்கூடியவங்களா, ஆண்டவரை, ஏன்னா ஆண்டவர் நீங்கள் மரிச்சா பரவாயில்லை என்று சொல்லக்கூடியவங்களா, ஆண்டவர் மேலே அன்பு செலுத்தாமல் அவரை மரியாதையாக கனவீனமாக செய்யக்கூடியதா. அப்போ என்னென்னா இவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு ஆண்டவர் மேலே ஒரு கரிசனையும் கிடையாது, ஒரு அன்பும் கிடையாது, ஒரு பாசமும் கிடையாது, அவர் மேலே ஒரு மரியாதையும் கிடையாது. அதனால் பாவிகள் தேவனை விட்டு தூரமாய் போகக்கூடியது. இதில் இந்த பாவிகள் என்ன பண்ணுறதில்ல? மனம் திரும்பி வர்றதில்லை. என்ன செய்கிறாங்க? எப்படி இந்த இளைய மகன் நான் திரும்ப போவேன், எங்கள் அப்பாட்ட போவேன்னு சொல்லி நினைக்காம அவன் என்ன சொல்கிறான்? ஐ வில் ஃபிக்ஸ் மை லைஃப், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடியதா. என்ன, நான் இதை செய்கிறேன், நான் பிளான் ஏ, நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதா. இதே மாதிரி தான் பாவிகள் என்ன பண்ணுறாங்க? நான் என்னுடைய வாழ்க்கையை நானே சரி பண்ணுறேன், நான் என்ன பண்ண போகிறேன்? நான் போய் இந்த சைக்காலஜி போகிறேன், நான் இந்த போதைப் பொருளில் போகிறேன், நான் இந்த ஆல்கஹாலுக்கு போகிறேன், நான் என்னுடைய கிராட்டிஃபிகேஷன், என்னுடைய தேவைகள், என்னுடைய காரியங்களை நான் என்ன பண்ணிக்கிறேன்? நான் செக்ஸில் இது பண்ணிக்கிறேன், நான் இந்த மாதிரி காரியங்களில் பண்ணிக்கிறேன், நானே என்னை சரி பண்ணிக்கிறேன். இல்லை நான் இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் இன்னொரு காரியம் செய்கிறேன், நான் இன்னொரு வீடு கட்டிடுறேன், இல்லை நான் இன்னொரு கார் வாங்கிறேன், நான் இன்னொரு வேலை செஞ்சுறேன், நானே என்னையை சரி பண்ணிக்கிறேன் என்று சொல்லக்கூடியதா. அவங்க என்ன பண்ணுறாங்க? தங்களுடைய வேறு ஏதாவது பொருள்களில் தங்களை இது பண்ணி அவங்க அதன் மூலமாய் தாங்கள் ஆண்டவரை பிரியப்படுத்திடுவோம், நான் ஏதாவது செஞ்சு ஆண்டவரை பிரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடியதான் அந்த பாவிகளோட வேலை. அதே தான் அந்த பையன் செஞ்சான். எனக்கு அருமையானவள், நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் இன்னைக்கு இந்த இளைய மகனுடைய கதையை கேட்டோம். இந்த இளைய மகன் இருந்த நிலைமையில் நீங்கள் யாராவது இருக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் உண்மை விட்டு தூரம் போயிட்டேன், ஏதோ செய்கிறது செய்கிறேன், நான் என்னத்தனாலும் செஞ்சுட்டு போயிடுறேன், நானே சரி பண்ணிக்கிறேன், நான் தான் தப்பு பண்ணேன், அதனால் நானே சரி பண்ணிக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய சுயமுயற்சியை கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த கதையை இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறார். ஆனால் இன்றைக்கு நம்ம இந்த இளையகுமாரன் கதையிலேருந்து என்ன பார்க்குறோம்? இந்த இளைய மகன் ஆண்டவருக்கும் அவருடைய கீழ்ப்படிதலுக்கும் ஆண்டவருடைய நியமத்திற்கு எதிராய் முரட்டாட்டம் பண்ணி போகிற ஒரு பாவிக்கு ஒப்பாக தன்னுடைய தகப்பனுக்கு மரியாதையும் கனத்தையும் கொடுக்காம அவருக்கு எதிராக தனக்கு உண்டான ஆஸ்திகளை எடுத்துக்கொண்டு தான் ஓடி தன்னுடைய சுயமாய் அழிக்கக்கூடிய காரியம். பாவிகளும் அதே தான்.
ஆண்டவர்கிட்டருந்து எல்லா விதமான வரங்களையும் எல்லா கிருபைகளையும் பெற்றுக்கொள்கிறாங்க, எல்லா தாளந்துகளையும் பெற்றுக்கொள்கிறாங்க. ஆண்டவர்கிட்டருந்து வரக்கூடிய எல்லா திறமைகளும் எல்லா தாளந்துகளும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ளாதவங்களாலும் சரி எல்லா ஆத்துமாவும் எனக்கு சொந்தம். எசேக்கியேல் 18:4 சொல்கிறாரு. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்கும் தாளந்துகளையும் திறமைகளையும் கொடுத்தது கர்த்தராகிய தேவன். அதை ஏற்றுக்கொண்டு விட்டு ஆனால் ஆண்டவர்கிட்ட வராமல் தங்களுடைய சுயத்தின் மூலமாய் தங்களுடைய சுயநீதியின் மூலமாய் தங்களை சரி பண்ணி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களா அவங்க இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம சோதித்து பார்ப்போமா? இந்த இளைய மகன் திரும்ப வர்றதுக்கு பதிலாக நான் இந்த பிளான் செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு, எனக்கு அருமையானவர்களே, பாவிக்கு பலி, பாவிக்கு புகலிடம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. இந்த நாளில் நீங்கள் ஏதாவது சுயமாக நான் செஞ்சு நான் ஆண்டவர்கிட்ட சரியாக வந்துடலான்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியாது. நம்ம அடுத்த வாரத்தில் தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களில் யாராவது நான் இதை சரி பண்ணிடுவேன், இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் நினச்சிங்கன்னா இல்லை, ஆண்டவர்கிட்ட வாங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பை, அவருடைய பராமரிப்பை, அவருடைய நியமத்தை மீறுறவங்களாக இருந்தீங்கன்னா இன்றைக்கு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட சரியாக வர்றீங்களா? நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்மை விட்டு பிரிந்து போன அதே போல் இருக்கக்கூடிய கெட்ட குமாரர்களை பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் மனம் திரும்பி உங்கள்கிட்ட வர ஆண்டவரே, தங்களுடைய சுயமுயற்சியில் செய்கிறவங்க சுயமுயற்சியை விட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிதாவாகிய தேவனோடு சமாதானமாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.